ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு காமினி சமையல். இனி சர்வீஸ் செய்கிறோங்கிற பேரில் காசை கரியாக்காமல் வீட்டில் சும்மா இருக்கிற நேரத்தில் பெண்கள் எப்படி ஈஸியாக வாட்டர் டிஸ்பென்சரை க்ளீன் பண்ணலாங்கிற டிப்ஸ் நிறைய இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காஃபி பிரியர்களா நீங்கள்? காலையில் எழுந்ததும் சுட சுட ஒரு கப்பு காஃபி குடிச்சாதான்ப்பா எனக்கு வேலையே ஓடும் அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குவாலிட்டியான காஃபி குடிக்கணும்னு நினைக்கிறவங்க எந்த கடையில் காஃபி கொட்டையை நம்ம கண்ணு முன்னாடியே அரைச்சி தராங்களோ அவங்க கிட்ட ஒரு 1/4 கிலோ காஃபி தூள் வாங்கிக்கோங்க. கூடவே ஒரு 50 கிராம் சிக்கரியும் வாங்கிக்கோங்க. எப்பவும் என்ன பண்ணுவாங்களா, காஃபி பவுடர் தனியாகவும் சிக்கரி தனியாகவும் கொடுப்பாங்க. அதை நம்ம வீட்டில் மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லை ஒரு சில கடைகளில் அவங்களே மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இது போல் காஃபி தூளையும் சிக்கரையும் நம்ம வீட்டில் மிக்ஸ் பண்ணும்போது ஈக்குவலாக சரிசமமாக ஒரே மாதிரி நம்மளால் மிக்ஸ் பண்ண முடியாதுங்க. ஒரு இடத்துல அந்த சிக்கரி மிக்ஸாக இருக்கும், ஒரு இடத்துல மிக்ஸ் ஆகாது. அதுக்கு ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மிக்ஸி ஜாரில் காஃபி தூள் கொஞ்சம் சிக்கரி கொஞ்சம் அப்படின்னு சொல்லி மாற்றி நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸியில் போய்ட்டு நல்லா ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷனில் உங்களுக்கு சிக்கரியும் காஃபி பவுடரும் கலந்து வருங்க. இந்த மாதிரி கலந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபில்டர் காஃபி போட்டு குடிச்சு பாருங்க. ஒரு குவாலிட்டியான காஃபி குடிச்ச உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்குங்க. யூனிஃபார்மாக காஃபி பவுடரையும் சிக்கரியும் கலந்து டிகாஷன் போடும்போது ஸ்ட்ராங்காக கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னமும் தலை சீவும் போது கொத்து கொத்தாக முடி உதிர்துங்களா? செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயை தலைக்கு பயன்படுத்துங்க. அந்த எண்ணெயை லைட்டாக நீங்கள் வார்ம் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பாட்டிலில் ஊற்றி எண்ணெய் டெய்லி தலைக்கு தடவுவீங்களோ அந்த பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கேப்சியூல் அப்படி இல்லைனா 2 கேப்சியூலு விட்டமின் இ டேப்லெட் நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் கேட்டாவே கிடைக்குங்க. அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. எண்ணெயோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேப்சூல் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ஒரு 50 ml தேங்காய் எண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கேப்சூல் நம்ம போட்டால் போதும். ஸோ அந்த கேப்சூலில் ஜஸ்ட்டு டூத் பிக்கால் ஒரு ப்ரிக் பண்ணிங்கன்னா போதும், சின்னதாக ஒரு ஹோல் ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த கேப்சூலில் இருக்கிற கண்டென்ட்டை எல்லாத்தையுமே இந்த பாட்டிலில் ஊற்றிட்டு நல்லா ஷேக் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி காலையில் நீங்கள் தலைக்கு எண்ணெய் தடவும் போது இந்த எண்ணெயை தடவிட்டு வந்தீங்கன்னா முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகி நல்லா கருகருன்னு உங்களுக்கு முடி வளருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னதான் ஆர்ஓ ட்ரீட்டட் பியூரிஃபைடு கேன் வாட்டர் நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படுத்தினா கூட வாட்டர் டிஸ்பென்சரில் அழுக்கு சேரதாங்க செய்யுது. இப்போ பாருங்கள், இந்த வாட்டர் டிஸ்பென்சரோட மேலே உள்ள டாப் எல்லாமே அழுக்காக இருக்குங்க. இதை சுத்தப்படுத்துறதுக்கு முன்னாடி முதல்ல ஸ்விட்சை ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் கேனை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்கிறத நம்ம அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த உள்ளுக்குள்ளே கலரே மாறி போய் அவ்வளோ ஒரு அழுக்காக இருக்குங்க. பியூரிஃபைடு வாட்டர் தான், ஆனாலும் அந்த கலர் மாறி போய் எப்படி வெள்ளை கலரே பழுப்பு நிறமாக மாறிடுச்சுங்க. அதிகமாக தண்ணி பிடிச்சிட்டோன்னா இந்த ட்ரிப் ட்ரேயில் தான் எல்லா தண்ணியுமே கீழே கலெக்ட் ஆகுங்க. ஸோ அந்த தண்ணியும் நம்ம அப்படியே வச்சுருந்தோன்னா அதில் நிறைய டேட்போல்ஸ்லாம் ஃபார்ம் ஆகும், நிறைய இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணுங்க. ஸோ அந்த தண்ணியை ஊற்றி ட்ரெயின் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கீழே ரெஃப்ரிஜரேட்டர் ப்ரொவிஷன் மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் எம்டி பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுங்க. இந்த ட்ரிப் ட்ரே, கேன் போடக்கூடிய கேன் ஹோல்டர், இது எல்லாத்தையுமே நம்ம பாத்திரம் விளக்குற சொல்யூஷனாலே தேய்ச்சி சுத்தம் பண்ணிடலாங்க. ஆனால் இந்த ரிசர்வாயர் டேங்கை நம்ம சோப் சொல்யூஷன்லாம் போட்டு க்ளீன் பண்ண முடியாதுங்க. ஜஸ்ட்டு நம்ம இந்த ஸ்பாஞ்சால் வச்சு தொடச்சி ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி வாட்டர் டிஸ்பென்சருக்கு பின்னாடி உள்ள அந்த கம்பியாக ஃப்ரிட்ஜுக்கு எப்படி இருக்குமோ அதை எல்லாத்தையுமே தொடச்சி சுத்தம் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சைடில் இருக்கிறது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிவிடுங்க. போன வீடியோவில் எலுமிச்சம்பழ தோலை வச்சு ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதே சொல்யூஷன் தான் இந்த வாட்டர் டிஸ்பென்சர் க்ளீன் பண்ணுறதுக்கும் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அந்த சொல்யூஷனால் ஃபஸ்ட்டு நம்ம மேலே வெளியில் இருக்கிற எல்லா இடத்தையும் நல்லா தேய்ச்சி கொடுத்தோன்னா போதும், சூப்பராக க்ளீன் ஆகிடும். ஆனால் அந்த சொல்யூஷனை உள்ளுக்குள்ளே நம்ம ஊற்றக்கூடாதுங்க. இப்போ ஃபஸ்ட்டு பிளெயின் வாட்டரை உள்ளே ஊற்றும் போது இந்த டிஸ்பென்சருக்கு வெளியில் அவுட்லெட் இருக்குங்க, அது வழியாக தண்ணி கலெக்ட் ஆகிடும். நார்மல், ஹாட்டு, கோல்டு வாட்டர் அப்படின்னு வரக்கூடிய அந்த பட்டன் இருக்குது இல்லைங்களா, அதோட இண்டு இடுக்கெல்லாம் ஈஸியாக நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரில் துணியை சுற்றிக்கிட்டிங்கன்னா போதுங்க. சூப்பராக இண்டு இடுக்கில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. அதே மாதிரி கீழே இருக்கிற கேபினெட்டில் இருக்கிற கேஸ் கட்டையிலுமே இதே மாதிரி நம்ம ஸ்க்ரூ ட்ரைவரில் துணியை சுற்றி துடைக்கும் போது மூளை முடுக்கு அங்கே இருக்கிற எல்லா அழுக்கையுமே சுத்தம் பண்ணிடலாங்க. ரிசர்வாயர் டேங்க்கு
உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் எப்படி சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சைப்பழ துண்டு எடுத்துக்கோங்க. அதுலேருந்து இருக்கிற எல்லா சாறையுமே பிழிஞ்சுக்கோங்க. இது தண்ணியில் கலந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த தண்ணியை பிடிச்சி நம்ம குளிக்கலாம். 4 டம்ளர் அளவுக்கு வெதுவெதுப்பான தண்ணியை சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு, எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை அப்படியே ஊற்ற உங்களுக்கு உள்ளுக்குள்ளே டேங்கில் இருக்கிற எல்லா டஸ்ட்டுமே இந்த அவுட்லெட்டு மூலியமாக கலெக்ட் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 தடவை கேன் வாட்டரையே நம்ம போட்டு ஃப்ளஷ் பண்ணும்போது உள்ள டேங்கில் இருக்கிற எல்லா டஸ்ட் பார்ட்டிகிள்ஸுமே இந்த லெமனில் இருக்கிற சிட்ரிக் ஆசிட் மூலியமாக க்ளீன் ஆகி வந்துடும். இது போல் சுத்தம் பண்ணி தரத்துக்கு 1000 கணக்கில் நம்ம சர்வீஸ் சார்ஜ் பே பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக ஈஸியாக வாட்டர் டிஸ்பென்சரை நம்ம வீட்டிலையே ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் லெமனும் தண்ணியும் வச்சியே சூப்பராக க்ளீன் பண்ணிடலாங்க. இந்த டிஸ்பென்சரை சுத்தப்படுத்துறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ அழகாக நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் தொடச்சதுக்கப்புறம் சூப்பராக சும்மா பலன்னு மின்னுது பாருங்கள் இந்த டிஸ்பென்சர். பர்ஃபெக்டாக நம்ம அந்த வாட்டர் டிஸ்பென்சரை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோங்க. இப்போ ஒரு ஃபுல் கேனையும் அதில் போட்டு விட்டுடுங்க. கேன் போட்ட உடனே அந்த தண்ணியை பிடிச்சி அப்படியே குடிக்கக்கூடாதுங்க. ஹாட்டு, கோல்டு, நார்மல் டேங்க்கு இதுலேருந்து வரக்கூடிய தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் கீழே ஊற்றிடணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆஸ் யூஷுவல் போல் தண்ணி பிடிச்சி குடிக்கலாம். வீட்டில் இருக்கிற பெண்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன சர்வீஸை நீங்களே பண்ணிவிட்டு காசை கரியாக்காமல் மிச்சப்படுத்துங்க. சம்மர் ஹாலிடேஸ்னாவே ஈவினிங் ஸ்நாக்ஸ் புதுசாக செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னா, ஒரு 4 ப்ரெட்டை இந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் வச்சு கூட சப்பாத்தி திரட்டுற கட்டையில் நல்லா ஃப்ளாட் ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம குழிப்பணியார சட்டியோட சைஸுக்கு தகுந்த மாதிரி எந்த கிண்ணம் உங்கள் வீட்டில் இருக்கோ அதை மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் பயன்படுத்தி இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் குழிப்பணியாரம் ஒரு 8 குழி இருக்குது அப்படின்னா 8 குழிக்கு தகுந்த மாதிரி ப்ரெட்டை இதை போல் கட் பண்ணி வச்சுட்டு மேலே லைட்டாக கீயோ இல்லை பட்டரையோ தடவி விட்டுடுங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு தக்காளி மட்டும் நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு குடைமிளகாய், நல்லா துருவின கேரட் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேங்க. கூடவே கொஞ்சமாக துருவின சீஸையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேங்க. எப்போவும் நம்ம பிஸா வாங்கினோன்னா அது கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ், சால்ட்டு, பெப்பரு, டொமேட்டோ கெச்சப் இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம சாப்பிடாம வேஸ்ட்டாக தான் கீழே தூக்கி போடுவோம். ஸோ நான் என்ன பண்ணேன்னா அதெல்லாம் அப்படியே சேர்த்து வச்சுருந்தேங்க. இப்போ இந்த வெஜிடபிள் சாலடு கூட 2 டொமேட்டோ கெச்சப் சேஷட்டை எம்டி பண்ணி சேர்த்துக்கிட்டேன். 2 சேஷட் சில்லி ஃப்ளேக்ஸை கூட சேர்த்துக்கிட்டேங்க காரத்துக்காக. கூடவே ஒரு சேஷட் பெப்பர், ஒரு சேஷட் சால்ட்டு, ஒரு சேஷட் ஆரிகோனோ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்ல தரவாக ஒரு மிக்ஸ் கொடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பணியாரம் சுடுற சட்டியை அடுப்பில் போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நல்லா இது மாதிரி ஸ்மியர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ரொம்ப எண்ணெய் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணணுங்கிற அவசியமே இல்லைங்க. இப்போ ரவுண்டாக கட் பண்ணி வச்ச பிரெட் பீசஸ் இருக்குது இல்லையா, அதை ஒரு குழிக்குள்ளேயும் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரு ஸ்பூன் அந்த பிரெட்டு மேலே வச்சுடுங்க. அது மேலவே கடைசியாக கொஞ்சமாக துருவின சீஸையும் போட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க ஒரு 5 மினிட்ஸுக்கு. 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பணியார பீஸா ரெடி ஆகிடுங்க. கொஞ்சமாக எண்ணெயை பயன்படுத்தி நல்ல ஒரு ஹெல்த்தியான சூப்பரான சுவையான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ அப்படி ஈவினிங் ஸ்நாக்காக கூட இந்த பணியார பீஸாவை நீங்கள் செஞ்சு சாப்பிடலாங்க. நீங்களும் இந்த பணியார பீஸாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் உங்கள் கூட ஷேர் பண்ண எல்லா டிப்ஸுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா காமினி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Stable, oh yeah,